அஜித் அந்த பைக் எடுத்து எல்லா பைக்கும் நறுக்கிட்டு நெரிச்சு பிடிச்சிட்டு எட்டு உடைக்கலாம்னு பார்த்தா இல்ல அஜித் நம்ம ஓட்டு சொட்டை சின்னம் ஏலே வானவர் வீடியோ இருக்காரு அரகர அரகர நமது சின்னம் கிரிஸ்கன் வாக்களிங்க மரவாதி சொட்டை சின்னம் வாக்களிங்கள் மரவாதி வைக்கைக்கு ஓட்டு போடுங்க எங்கங்க வீடியோ போகுது மட்டும் பாரு நமது சின்னம் நீ என்ன நமது வெற்றி சின்னம் சொட்டை சின்னம் வெற்றி சின்னம் சொட்டை சின்னம் பேசு உங்கள் ஓட்டு ஆமா அவங்க பேர் என்னது